கீபோர்டில் எஸ்கேப் ஆகி போன மாதிரி, மற்ற கீஸ் எல்லாம் அதையே ஃபாலோ பண்ணி போன மாதிரி, இன்றைக்கி கஸ்டமர் கொண்டு வந்த லேப்டாப்பில் எந்த கீயை ப்ரெஸ் பண்ணாலும் எந்த ரெஸ்பான்ஸும் இல்லை. ஆனால் எக்ஸ்டர்னல் கீபோர்டு போட்டு யூஸ் பண்ணி பார்த்தா நல்லாவே வேலை செய்யுது. இந்த லேப்டாப் நம்ம செக் பண்ணதில் கீபோர்டில் தான் ப்ராப்ளம் இருக்குது. ஸோ நம்ம அதை லேப்டாப்பை டிஸ்அசெம்பிள் பண்ணி கீபோர்டு ரீப்ளேஸ் பண்ண போகிறோம். ஸோ இதுதான் புது கீபோர்டு. வாங்க ரீப்ளேஸ் பண்ணிட்டு செக் பண்ணலாம். ஸோ இப்போ நம்ம புது கீபோர்டு மாற்றிட்டோம். எல்லா கீஸுமே ப்ராப்பராக ஒர்க் ஆகுது, ரெஸ்பான்ஸும் ஆகுது. ஸோ உங்களுக்கு இதே மாதிரி கீபோர்டு ரிலேட்டட் இஷ்யூஸ், கீபோர்டு ஒர்க் ஆகலை, கீஸ் ஒர்க் ஆகலை, கீஸ் கண்டினியூஸாக ப்ரெஸ் ஆகிட்டே இருக்குது, ப்ராப்பர் ரெஸ்பான்ஸ் பண்ணல அப்படின்னா உடனடி சொல்யூஷனுக்கு லேப்டாப் சேல்ஸ் சர்வீஸ் பெரும்பாக்கத்தை காண்டாக்ட் பண்ணுங்கள். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.